சீரும் பட்டாசுகளின் சிவகாசிக்காரர். இவர் கவிதைகளில் அந்த கந்தக சாலைகளில் கருகி கொண்டிருக்கும் சந்தன சோலைகளின் சாம்பல் நெடி இருக்கும், சமயத்தில் வெடிக்கும். இவரது கவிதைகளில் நிறுத்தற்குறிகள் கூட நெருப்புத்திரிகள். எப்போது தீப்பிடிக்கும்? அப்படி பிடித்தால் அது நம் எல்லோருக்குமே பிடிக்கும். சிவகாசி பாரதி இலக்கிய சங்க அமைப்பாளர், நவீன பெண்ணியத்தின் நட்சத்திர எழுத்தாளர். பார்த்தாலே தெரிகிறது. சற்றொப்ப 20 நூல்களின் படைப்பாளர். வானத்தை கூட கட்டி இழுத்து வரும் ஞானத்தை கற்ற ஞாயிற்றின் கீற்று இவர். நிலை கொண்ட தமிழ்த்தேரை இழுக்க நிச்சயம் வழி சொல்வார். வருக தாய்க்குலமே, வரவேற்கும் தமிழ்குலம். வரைபடங்கள் அளித்து கடலின் உவர்ப்புச் சுவை தாண்டி திசை தழுவி வீசும் தென்றல் வழியெங்கும் நிலவும் சூரியனும் ஒளி வீசி திரியும் எல்லா காலத்தும் அமிர்தம் உண்டதாய் வாழ்ந்தும் விரிந்தும் புவி அடித்தட்டு தாண்டி ஆழ வேர் ஊன்றியும் மேறு மழையென உயர்ந்தும் வாழும் தமிழால், தமிழின் வழியால் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். முன்னரையும் வெளுக்காது முகச்சுருக்கமும் ஏகாது ஆதி தாயொருத்தி எண்ண முடியா அடிச்சுவடுகள் பதிந்த நீளும் நீல கடற்கரையில் ஏடேந்தி சோழி உருட்டி கொண்டிருந்தாள். முன்னரையும் வெளுக்காது முகச்சுருக்கமும் ஏகாது ஆதி தாயொருத்தி எண்ண முடியா அடிச்சுவடுகள் பதிந்த நீளும் நீல கடற்கரையில் ஏடேந்தி சோழி உருட்டி கொண்டிருந்தாள். அதில் கேள்விகள் சில குப்புற விழுந்திருந்தன, பதில்கள் பல மல்லாந்திருந்தன. தாய்மொழி பாலருந்தும் குழவி சப்பு கொட்டும் ஒளியதனில் உணர்வை மொழியாக்கினாள். அவரவர் வாழ்வின் வழியாகும் ஆதி அந்தமில்லா தாய்மொழியாக்கினாள். சிந்தனை வழியாக பழகிய மொழி, செயலின் விரிவாக மாறிய மொழி, இனத்தின் கலாச்சாரமாக நிறையும் மொழி, குணத்தின் ஆதாரமாக உருமாறும் மொழி அவரவர் தாய்மொழி. நீரை விரித்து நிலம் சமைத்து மனம் விரித்து மனிதம் சமைத்த தமிழனுக்கு தாய்மொழி உயிர் வழி. நீரை விரித்து நிலம் சமைத்து மனம் விரித்து மனிதம் சமைத்த தமிழனுக்கு தாய்மொழி உயிர் வழி. மாறும் காலத்திலும் மறையாது செழித்த வளர்மொழி செம்மொழி எங்கே இன்று எம் வளர் தமிழ் மொழி. அழியும் பகலிரவு நிறைவுறும் நாளொன்று, அழியும் பகலிரவு நிறைவுறும் நாளொன்று, அழியும் அணுக்கள் மனித உருவ வளர்ச்சி, அழியும் பூக்களின் வாசம் விதையொன்று கருவாகும், அழியும் விதைகள் வெகுண்டெழும் விருட்சம், அழியும் வனாந்திரங்கள் புறப்படும் நாகரிகங்கள். அழிகிறது மாதம் ஒரு தாய்மொழி, அழிகிறது மாதம் ஒரு தாய்மொழி, வீழ்கிறது மனித மனங்கள் இருள் வழி. எது அழிந்தாலும் புதிதொன்று பிறக்கும், தாய்மொழி அழிந்தால் வாழ்வில் வழி இருள் மூடி போகும். எது அழிந்தாலும் புதிதொன்று பிறக்கும், தாய்மொழி அழிந்தால் வாழ்வின் வழி இருள் மூடி போகும். மருத்துவ தமிழுக்கு செகராச சேகரம், அறத்தமிழுக்கு திருக்குறள், புறத்தமிழுக்கு புறநானூறு, அகம் தெளிவுற அகநானூறு, மொழி தெளிந்து நிற்க சதுரகராதி, இலக்கண தமிழுக்கு தொல்காப்பியம், இசைத்தமிழுக்கு கூத்தநூல், சர்வகலா தமிழுக்கு வினோத ரச மஞ்சிரி, பொருட்தமிழுக்கு நிகண்டு, இன்னும் இன்னமுமாய் நவ தமிழ் கண்ட தாய்மொழி தமிழ் வழி. இன்னும் இன்னமுமாய் நவ தமிழ் கண்ட தாய்மொழி தமிழ் வழி. கொங்கு தமிழ், சங்கத்தமிழ், நெல்லை தமிழ் தமிழின் பெருமையாக கிளை பரப்பி ஓடச் செய்தது. கொங்கு தமிழ், சங்கத்தமிழ், நெல்லை தமிழ் தமிழின் பெருமையாக கிளை பரப்பி ஓடச் செய்தது. ஊடகத்தமிழ், பன்னித்தமிழ், மம்மி தமிழ், தங்கிலீஷ் என ஏகி நதிகளை அடைக்கும் அணைகளாய் கிளைகளை வாடச் செய்கிறது என்று. ஊடகத்தமிழ், பன்னித்தமிழ், இன்னைக்கு நம்ம அப்படிதான் பேசிட்டு இருக்கோம். ஃபார்வர்ட் பண்ணி, மெயில் பண்ணி, டெலிட் பண்ணி, போன் பண்ணி, கால் பண்ணி பேசிட்டு இருக்கோம். பன்னித்தமிழ், மம்மி தமிழ், தங்கிலீஷ் அலைபேசிகள்ல நாங்க எழுதுறது முழுக்க
தமிழும் ஆங்கிலம் கலந்த மொழியாத்தான் மாறிட்டு. சோழி உருட்டிய ஆதி தாயின் சொல்லில் ஆழி கடந்த தமிழ் மொழியால் பேசினாள். சோழி உருட்டிய ஆதி தாயின் சொல்லில் ஆழி கடந்த தமிழ் மொழியால் பேசினாள். என்னை பேசி மெய்யை செய்தால் வாழுவார், மனித வரலாற்றில் வாழுவார். என்னை பேசி பொய்யை செய்தால் போவார் போவார், பரப்பன அக்கிரகார சிறைக்கே போவார். மீள முடியா அரசியல் துறவரமும் ஏகுவார். ஏரிக்கரையில் புதையுண்டவரெல்லாம், கடற்கரையில் புதையுண்டவரெல்லாம் அரசியல் செய்தவரையன்றி புரிந்தவரல்ல, புனிதர்களும் அல்ல. கடற்கரையில் புதையுண்டவரெல்லாம் அரசியல் செய்தவரையன்றி புரிந்தவரல்ல, புனிதர்களும் அல்ல. கடற்கரை மணல் காலடிகளை களைத்து போகும், குற்றவாளிகளையும் ஒரு நாள் கரைத்து வீசும். மொழியில் கடைவிரித்த கயவர்களை அலைகளும் நானும் அழித்து போவோம் என்றான். அம்மா அம்மா என அர்த்தம் பிழையாக்கினீர், அம்மா அம்மா என அர்த்தம் பிழையாக்கினீர். சின்னம்மா தாயம்மா என மொழியை என்னை சிறுமைப்படுத்தினீர். சபதம் செய்ய தாய்மொழியில் தப்பை செய்கிறார். தமிழ் மொழி உன்மதம் பார்த்திருந்தால் உப்பை தின்ற கடல் காற்றை அனுப்பி கலைத்தே விட்டால் போலிகளின் கனவை. பொய்யை தாய்மொழியில் நிறைக்க தீயாய் அள்ளி சிறையில் தள்ளியது. கூவத்தூர் பலரின் கோவணம் அமிழ்த்து அம்மனமாய் நிறுத்தியது. மக்கள் மக்கள் என்று என்மொழி பேச, மண் பயனுற என்று செயல் வழியாக, இனம் வழி குலம் வழி கலாச்சாரம் காக்க, ஆதி வழி வந்த காதலையும் மீட்க தாய்மொழி சாமரம் வீசுவாள் ஒரு நாள். கனி மாங்கனி அன்புமணி என அனைத்து உள்ளங்களிலும் மாற்றுவாள். அரியணை ஏற்றுவாள், அன்று திருநாள் காணுவாள். வாழ்த்து சொல்லி கண்டாங்கி செருகி கரைந்து நின்றாள் மொழியாள். அவள் காலத்தில் நிறைந்து நின்றாள் பாட்டாளி வழியாள். தாய்மொழி காப்போம், தமிழ் மொழி ஏற்போம். தமிழக நிலை மாற சிந்தனை வடிவமான தமிழ் மொழியை செயல் வடிவமாக்கி தமிழையும் மீட்போம். நன்றி, வணக்கம். காற்புள்ளி அரைப்புள்ளி போர்த்தும் எழுதும் கவிதை செல்வியே, உன் கவிதையில் எத்தனை புள்ளி விவரம், உன் பாட்டியலில் எத்தனை நூல் பட்டியல். கலப்பு தமிழுக்கு கவலைப்பட்ட உன்னை பாராட்டுகிறேன். உன் நம்பிக்கை ஆர்வத்திற்கு ஐயா சார்பில் ஒரு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.